பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மனைவி என்பது வீட்டின் ஒரு சிங்கம் தான். இறைநேசர் இமாம் ஹர்காலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க மிகப்பெரிய இறைநேசர். அவருடைய எவ்வளோ கராமத்துகள் அல்லாஹ் தஆலா அவர் மூலியமாக காட்டினான். எந்த அளவுக்குன்னு சொன்னால், சிங்கத்து மேலே உட்காந்துட்டு இருப்பாராம். காட்டில் இருக்கிற சிங்கமே அவருக்கு அடிமையாக இருக்குமா. சரின்னு சொல்லி ஒரு தடவை ஒரு நபர் அவரை சந்திக்கணும்னு சொல்லி ரொம்ப தூரம் வெகு தூரம் பயணம் பண்ணி அவர் வீட்டுக்கு வராங்க. அவர் வீட்டுக்கு வந்தமுன்னே வீட்டில் கதவு தட்டுறாங்க. அப்போ கேட்ட முன்னே சொல்கிறாங்க, அவருக்கும் அல்லாவுக்கும் வேலை இல்லை, நீங்கள் வெளியே போகணும்னு சொல்லி விரட்டி விட்றாங்க. சரின்னு சொல்லி அந்த நபர் இவரை சந்திக்க வந்தார். அந்த நபர் காட்டுக்கு வராரு. காட்டில் பார்த்தா பாடம் நடந்துருக்குது. முறிதுங்கெல்லாம் பாடம் கேட்டுருக்குறாங்க. சொல்லி வச்ச மாதிரி ஒரு சிங்கம் குட்டி இருக்குது. அவர் இறைநேசர் கேட்குறார், நீங்கள் எங்கள் வீட்டுக்கு போயிட்டு வந்த மாதிரி தெரியுதே. சரிங்க, உங்கள் வீட்டுக்கு போய் தான் வந்தேன். உடனே சொன்னார் அந்த இறைநேசர், நான் என் மனைவி என்பது ஒரு வீட்டின் சிங்கம். அந்த சிங்கத்துக்கு நான் கட்டுப்படுறனால தான் காட்டில் இருக்கிற சிங்கம் ஃபுல்லாக எனக்கு கட்டுப்படுது. அதில் மனைவி என்பது